அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் சசிகலா வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் அதோடைய துணை பொதுச் செயலாளர், அதாவது நமது KP முனுசாமி அவர்கள் ஒரு அதிரடியான அறிவிப்பை கொடுக்கிறார். அது என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் மீண்டும் மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் இணையலாம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுக்கிறார். அதுவுமே யார் கொடுக்கிறார்? துணை பொதுச் செயலாளரான KP முனுசாமி. இந்த KP முனுசாமியின் மூலமாகத்தான் ஓபிஎஸும் சசிகலாவும் வெளியேற்றப்பட்டதில் அவருக்கு மிக முக்கிய பங்கு என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் கடந்த வாரங்களிலே இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா அந்த இரண்டு நபர்களும் அதிமுகவில் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆனால் KP முனுசாமி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, மன்னிப்பு கடிதம் என்பது கொடுத்தால் மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதை பொதுச் செயலாளர் தனிப்பட்ட முறையில் விசாரித்து அவருக்கு உடன்பாடு ஏற்படக்கூடிய சமயத்தில் அவர்களை அதிமுகவில் இணைப்பதற்கு பொதுச் செயலாளருக்கு உரிமை இருக்கிறது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறார். அப்ப அங்க சுத்தி இங்க சுத்தி எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்தால் மட்டும்தான் ஓபிஎஸ், சசிகலா இருவருமே அதிமுகவில் இணைய முடியும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றங்களும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் கிடையாது அப்படின்னு சொல்லி வழக்குகளை தொடுத்தார். அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சசிகலா அம்மையாரும் தொடுத்த வழக்குகள் முடிவுக்கு வந்து விட்டது. இப்ப எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்தால் மட்டும்தான் ஓபிஎஸ், சசிகலா இது இரண்டு நபர்களுமே அதிமுகவில் வர முடியும். மன்னிப்பு கடிதம் என்பது கொடுத்தாலுமே எடப்பாடி பழனிசாமி சரி என்று சொல்ல வேண்டும். ஆனால் இன்னொரு வழி என்பது இருக்கிறது. இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த கொஞ்ச நாட்களாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டே வர்றாங்க. அதுவும் அதிமுகவிற்குள்ளே அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தொண்டர்கள் புரட்சி என்பது எழ வேண்டும். அதில் மட்டுமல்லாமல் அதிமுகவில் இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் கீழ் இருக்கக்கூடிய அதிமுக 2-3 துண்டுகளாக பிரிந்து அதன் மூலம் ஓபிஎஸ், சசிகலா உள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்போ செங்கோட்டையனோ அல்லது SP வேலுமணியோ தனி அணியை உருவாக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இவர்கள் அனைவரும் உள்ளே வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கைகளை முன்வைக்க ஆரம்பித்தால் கண்டிப்பாக இவர்கள் ஓபிஎஸ், சசிகலா உள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் தொண்டர்கள் அனைவருமே, அதாவது 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதில் பகுதி தொண்டர்கள் ஓபிஎஸ், சசிகலா அணியை சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா இருவரும் உள்ளே வருவாங்க. அப்படியும் இல்லை என்றால் 2026 அதிமுக தோல்வியை தழுவிவிட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய பதவிகள் பறிக்கப்படும். அதன் மூலமாக சசிகலா, ஓபிஎஸ் உள்ளே வருவாங்க. அப்படி உள்ளே அதுக்கப்புறம் 2026க்கு அப்புறம் அதிமுகவை வெற்றி பாதை கொண்டு செல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா அது மிக மிக கடினமான ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே गाइस, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.